நகைய அடுக வைக்க போறீங்களா? நிறைய ஜுவல்ஸ், அதுக்கு கொஞ்சம் காசு, அதுக்கு வட்டி கட்டி கட்டி எதுக்கு? ஆர்டிகா கோல்ட் கம்பெனில பெஸ்ட் ரேட்க்கு வித்துருங்க. ஒரே நிமிஷத்துல பணமா வாங்கிக்கோங்க. ஸ்மார்ட்டா யோசிங்க. இனிமே நோ வட்டி. ஆர்டிகா கோல்ட் கம்பெனி. கால் 8880-300-300. வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயல் இன்று நள்ளிரவு மாமல்லபுரம் அருகே கரையை கடக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னைக்கு தென்கிழக்கே மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது மாண்டஸ் புயல். சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 320 கிலோமீட்டர் தொலைவில் மாண்டஸ் புயல் நகர்ந்து வருகிறது. வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயல் இன்று நள்ளிரவு மாமல்லபுரம் அருகே கரையை கடக்க இருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னைக்கு தென்கிழக்கே மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது மாண்டஸ் புயல். வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயல் இன்று நள்ளிரவு மாமல்லபுரம் அருகே கரையை கடக்க இருக்கிறது. சென்னைக்கு தென்கிழக்கே மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது மாண்டஸ் புயல். சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 320 கிலோமீட்டர் தொலைவில் மாண்டஸ் புயல் நகர்ந்து வருகிறது.